இப்போ இது பாருங்களேன், a train is running in a fog cross a person who was walking in the same direction. ஓகே, ஒரு ட்ரெயின் வந்து இதில் போதுட்டுருக்குங்க. இந்த இடத்துல ட்ரெயின் போடுறேன், இந்த இடத்துல வந்து மேன் போடுறேன். சரிங்களா, ட்ரெயின் வந்து அவர் போயிட்டுருக்கு இந்த டிஸ்டன்ஸில், மேன் இப்படி போயிட்டுருக்காரு. ஓகேங்களா, சேம் டைரக்ஷன், வாக்கிங் இந்த சேம் டைரக்ஷன் அட் த ஸ்பீட். அப்போ மேனோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 3 km/h கொடுத்துருக்காங்க. த பர்சன் would the car of the distance of 100 meter for 4 minutes. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, 4 minutes அவர் வந்து ட்ரெயின் கிராஸ் ஆகும். இந்த டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிஸ்டன்ஸ் வந்து 100 meter டிஸ்டன்ஸ். இதையும் பார்த்துருக்காராம். the person would the car up to distance of 100 meter for 4 minutes. 4 minutesக்கு இந்த 100 மீட்டர், அதாவது 3 km தூரம் நடந்து போயிட்டு இருக்கும்போதே இவ்வளோ தூரம் வந்திருப்பார்ல, வந்துருந்தோம் நின்றோம், இந்த தூரம் வந்தோம், அவருக்கு 100 மீட்டர் தூரத்தில் இருக்க வரையும் தெரிஞ்சான். 4 நிமிஷத்துக்கு 100 மீட்டர் வரையும் தெரிஞ்சான். அப்போ ஸ்பீட் ஆஃப் த கார் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க. ஓகேங்களா, அதாவது ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினை தான் இப்படி வந்து கொடுத்துருக்காங்க. அவர் அந்த இதுதான் இப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு, டிஸ்டன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. நம்மளுக்கு வந்து டிஸ்டன்ஸ் வேணும், ஸ்பீடு வந்து கிடச்சிருக்கு, டைமும் இருக்குது. டைம் எவ்வளோ 4 minutesன்னு சொல்லியிருக்கு. அப்போ நம்ம டிஸ்டன்ஸ் வேணும்னா ஸ்பீடு இன்ட்டு டைம் பண்ணுவோமா. இப்போ டிஸ்டன்ஸ்னால் ஸ்பீடு எவ்வளோ 3 km/h, ஆனால் மினிட்ல கொடுத்துருக்காங்க இங்கே. அப்போனா 4 × 60 போட போகிறோமா, 20 வரப்போது. இது 1/5ன்னு சொல்ல போகிறோம். 1/5 நம்ம 0.2 மீட்டர்னு சொல்லுவோம். சரிங்களா, இது அப்போ இது என்ன இருந்துச்சு, 200 மீட்ரு. 0.2 மீட்டர் வந்து நம்ம 200 மீட்டர் சொல்லுவோம். அப்போ இந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் எவ்வளோ, 200 மீட்ரு. இப்போ டோட்டல் டிஸ்டன்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸ்பீடு கேட்குறாங்க. ஸ்பீடு வரும்போது டிஸ்டன்ஸ் பை டைமா, ஸ்பீடு வரும்போது டிஸ்டன்ஸ் பை டைம். டிஸ்டன்ஸ் எவ்வளோங்க, டிஸ்டன்ஸ் டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மீட்டரில் எடுத்துக்கலாம். சரிங்களா, எல்லாமே மீட்ரு இருக்கா. அப்போ 0.3 மீட்டர், அதாவது 300 மீட்டர் 0.3ன்னு போட்டிருக்கேன் நான். டைம் என்ன கொடுத்துருக்காங்க அவங்க, டைம்ன்ற 4 நிமிஷம் கொடுத்துருக்காங்களா. ஓகே, 4 நிமிஷம். km/h கொடுத்துருக்காங்க. மினிட்ல இருக்க நம்ம ஹவரில் மாற்றமாக டிவைடட் பை 60 போடுவோம். இது அடுத்த ஸ்டெப் என்ன வரும் நம்மளுக்கு, 0.3 × 60 டிவைடட் பை 4ன்னு வரப்போகுது. 4 அடித்தோம்னா 15 நம்ம அடிக்கும்போது 4.5 வருமா. அப்போ என்ன வரும் நம்மளுக்கு ஆன்சரு, ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 4.5 km/hன்னு வரும். நம்மளுக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 9/2 கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ. சரிங்களா, 9/2ன்னு சொல்லாமல் அது இன்ட்டு 2 பண்ணிங்கன்னா நம்மளுக்கு 9/2, அதாவது 9/2 நம்ம வந்து 4.5 km/hன்னு சொல்லலாம். சரிங்களா.